இருந்து 5 வயசு குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா பெற்றோர்களுக்கு ரொம்பவே சிரமமா இருக்கும். அந்த டைம்ல அவங்களுக்கு நெபுலைசர் வைக்கிற நிலைமை கூட வரும். அந்த மாதிரி சமயத்துல நீங்க என்ன பண்ணலாம்னா, கார்வால் பிளஸ் அப்படிங்கிறது வேது பிடிக்கிற மருந்து. இது எல்லா ஃபார்மசிலையும் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து நீங்க அதை ஓபன் பண்ணி இதுல உள்ள லிக்விடை அவங்களுடைய குழந்தைங்களோட ட்ரெஸ்லையும் அவங்க தலைக்கணையிலையும் அப்புறம் பெட்ஷீட்லையும் நீங்க போட்டு அப்ளை பண்ணீங்கன்னா அவங்க சுவாசிக்கையில அவங்களுக்கு சளிக்கிற நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இது நல்ல ஒரு ரிசல்ட் இது கிடைச்சிருக்கு.